ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த 12 வோல்ட் 5 ஆம்ப்ஸ் எஸ்எம்பிஎஸை ரெகுலராக வர அவுட்புட் வோல்டேஜோட அதிகமான வோல்டேஜாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஓகே, அது எப்படி பண்ணுறோன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இது வந்து எந்த அளவுக்கு வோல்டேஜ் அவுட்புட் மேக்ஸிமம் அண்ட் மினிமம் வோல்டேஜ் கொடுக்குதுன்ட்டு பார்த்துடலாம். இப்போது அதுக்கு நான் ஏசி பவர் கொடுக்கறதுக்கு இங்கே ஏசியில் நான் ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா லைன் நியூட்ரலு, இது கிரவுண்டு. இப்போ லைன் நியூட்ரல் மட்டும் இப்போ டெம்பரரியாக கொடுத்துக்கலாம், கிரவுண்டு கொடுக்க வேணாம். இப்போ அவுட்புட் வோல்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் மல்டிமீட்டரில் வோல்டேஜ் டிசி வோல்டேஜ் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வி மைனஸ் அண்ட் வி ப்ளஸ்ன்னு இருக்கும். வி மைனஸில் நெகட்டிவ் ப்ரோபும் வி ப்ளஸில் பாசிட்டிவ் ப்ரோபும் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இப்போது பவர் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா 11 வோல்ட் வருது. இப்போது நம்ம இதில் அட்ஜஸ்டிங் மோடில் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அவ்வளோதான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 13 வோல்ட் வரைக்கும் அவுட்புட் வருது. ஓகே, மேக்ஸிமம் 13 வோல்ட் அவுட்புட் வருது. மினிமம் பார்த்தீங்கன்னா 11 வருது. ஓகே, இப்போ நான் இதை எப்படி வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்ட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த கேஸை இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஸ்டிக்கர் இருக்குது, ஒன்றும் இல்லை, இது வாரண்ட்டி ஒயிட் ஸ்டிக்கரு. இதை பார்த்து பிரிச்சுக்கலாம். இது டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா வாரண்ட்டி கிளைம் பண்ண மாட்டாங்க. இதை வந்து இந்த கேஸ்லேருந்து இப்போ பிரித்து எடுத்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அது வந்து ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிப்போம். இது வந்து ஃபீட்பேக் சர்க்கியூட்டு. இது எல்லாமே ஃபீட்பேக் சர்க்கியூட்டு இந்த ஐசிக்கு போவோம். அதாவது வர அவுட்புட்டை இது சென்ஸ் பண்ணி இதுக்கு அனுப்போம். இன்கேஸ் நம்ம செட் பண்ண வோல்டேஜோட அதிகமான வோல்டேஜ் வந்துச்சுன்னா இது வந்து கம்மியாக சுவிட்சிங் பண்ண சொல்லும். இதுவே கம்மியாக வந்துச்சுன்னா இது வந்து சுவிட்சிங்கை வந்து அதிகமாக பண்ணிவிடும். அதுதான் வந்து இந்த ஃபீட்பேக் சர்க்கியூட்டு. இப்போ நமக்கு என்னென்னா, இந்த ஃபீட்பேக் சர்க்கியூட்டில் நமக்கு வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெனர் டயோடு 2.5 வோல்ட்டு ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேரியபிள் பொட்டென்ஷியோமீட்டரும் இந்த ரெசிஸ்டரும் சீரீஸில் கனெக்ட் ஆகிருக்கு. ஓகே, செக் பண்ணிவிடுவோம் என்னென்ன அதோட ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா இது வந்து 1K பொட்டென்ஷியோமீட்டர் 1K. இப்போது இதை வந்து இந்த ரெசிஸ்டரோட சீரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா 3.7K. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த R1 நம்ம மாற்றணும். இதை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியான வேல்யூவில் போடணும். பார்த்திங்கன்னா இது 3.8K இருக்கா, இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டு பார்ப்போம். இதுக்கு ரெசிஸ்டர் இப்போ நம்ம எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 2.2K ரெசிஸ்டரு. இதை நம்ம போட்டு அவுட்புட் என்ன வோல்டேஜ் வருதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த ரெசிஸ்டரை நம்ம சால்ட்ரு பண்ணி வெளியே எடுத்துடலாம். இதோ இந்த 2 டெர்மினல்ஸ் இப்போ டீசால்ட்ரு பண்ண போகிறோம். ஓகே, ரெசிஸ்டர் எடுத்தாச்சு. 2.2K ரெசிஸ்டர் இதில் போட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ரெசிஸ்டர் மாற்றிட்டோம். இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம் என்ன வோல்டேஜ் அவுட்புட் வருதுன்ட்டு. ஓகே, பவர் பண்ணிடலாம். ஓகே, அவுட்புட் பார்த்தீங்கன்னா 17 வோல்ட் வந்தது. இது பார்த்தீங்கன்னா 15 வோல்ட் கெப்பாசிட்டர்ஸ் தான். இது 17 வோல்ட்டை தாங்காது. ஓகே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அகைன் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம கெப்பாசிட்டர்ஸ் மாற்றிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 17 வோல்ட் அவுட்புட் வருது, ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த வேரியபிள் பொட்டென்ஷியோமீட்டரோட வேல்யூவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஹையர் வேல்யூவில் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இது வந்து 10K ரெஜிஸ்டரு, இதை வச்சு நம்ம இப்போ ரீப்ளேஸ் பண்ணலாம். ஓகே, சால்ட்ரிங் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூவை மொத்தமாக நம்ம குறைச்சிக்கலாம், அதாவது இந்த பொட்டென்ஷியோமீட்டரை ஃபுல்லாக நம்ம லோ பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட்டில் 7 வோல்ட் தான் வருது. இப்போ இன்க்ரீஸ் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, இது வந்து 15 வோல்ட்டுக்கு மேலே போகுது. இந்த கெப்பாசிட்டர்ஸ்லாம் 15 வோல்ட்டுக்கு மேலே தாங்காது. ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த 3 கெப்பாசிட்டரோட ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 16 வோல்ட்டு 1000 மைக்ரோஃபேரடு. இப்போ இதை நம்ம எதை வச்சு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 50 வோல்ட்டு 1000 மைக்ரோஃபேரட் வச்சு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். மூணு கெப்பாசிட்டர்ஸை நம்ம டீசால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து 50 வோல்ட் 1000 மைக்ரோஃபேரட் கெப்பாசிட்டர்ஸால் ரீப்ளேஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பின்னை வச்சு கண்டுபிடிக்கலாம், இல்லை இங்கே கொடுத்துருக்க மார்க்கிங் வச்சு கண்டுபிடிக்கலாம். இது வந்து நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா பின்னு வந்து சைஸ் சின்னதாக இருக்கும் பாசிட்டிவை விட. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது மாதிரி ஷேட் பண்ணது வந்து நெகட்டிவ், இது வந்து பாசிட்டிவ். இப்போ நெகட்டிவ் சைடு நான் நெகட்டிவ் இன்செர்ட் பண்ணிக்கிறேன், பாசிட்டிவ் சைடு பாசிட்டிவ் இன்செர்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா 3 கெப்பாசிட்டர்ஸ் சால்ட்ரிங் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா 7.8 வோல்ட் வருது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, 19 வோல்ட்டுக்கு மேலே போக மாட்டேங்குது. 20 வோல்ட் வரைக்கும் வருது. ஓகே, 20 வோல்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆக ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நம்மளால் 20 வோல்ட் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ண முடியுது. அதுக்கு மேலே போச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி வோல்டேஜ் வந்து மாறி மாறி வருது. நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா 2.2K ரெசிஸ்டரை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு 3.3K போட்டேன். ஏன்னா 2.2K ரெசிஸ்டர் வந்து ரொம்ப வோல்டேஜ் அதிகமாக நமக்கு அவுட்புட்டில் கொடுக்குது. அதனால் நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது இதில் 3.3K போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் எப்படி வருதுன்றதை செக் பண்ணி பார்த்துடலாம். நான் இப்போ 14.6 வோல்ட்டுக்கு ப்ரீசெட்டாக வச்சுருக்கேன், ஏன்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்காக. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வோல்டேஜ் எந்தளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகுதுன்றதை செக் பண்ணி பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளால் 7.7 வோல்ட் வரைக்கும் கீழே எடுத்து போக முடியுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா
18.15 வோல்ட் வரைக்கும் போக முடியுது. ஓகே, எனக்கு வந்து 14.6 வோல்ட் தான் தேவை. நான் அதுக்கு வச்சுக்கிறேன். $14.6 வோல்ட் வச்சுட்டேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலான்னா ஹீட் கண்டக்டிங் மெட்டீரியல் இதை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இதை என்க்ளோசர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒர்க் முடிஞ்சுது. ஓகே, நம்மளோட எஸ்எம்பிஎஸை சேஞ்ச் பண்ணிட்டோம். இதுவே இந்த வீடியோ பார்த்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்யூட்ரி மாறலாம். இந்த எஸ்எம்பிஎஸோட சர்க்யூட்டும் நீங்கள் வச்சுருக்க சர்க்யூட்டும் மாறலாம். எந்த சர்க்யூட்டாக இருந்தாலும் ஃபீட்பேக் சர்க்யூட் வந்து காமனாக தான் இருக்கும். அந்த ஃபீட்பேக் சர்க்யூட்டை எப்படி பார்த்து எந்த ரெசிஸ்டரை மாற்றணுன்ட்டு ஃபைன் பண்ணுறத நான் பார்ட் 2 வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லெட்ஸ் கிளியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.